3 யோவான் புத்தகத்துக்கு அறிமுகம். யோவான் இந்த 3வது கடிதத்தை எபேசுல இல்லனா அதுக்கு பக்கத்துல சுமார் கிபி 98ல எழுதினாரு. இந்த கடிதத்தை தனக்கு பிரியமா இருந்த காயுவுக்கு அவர் எழுதினாரு. இது அன்னைக்கு பிரபலமா இருந்த ஒரு ரோம பெயர். 3 யோவான் புத்தகத்துல 14 வசனங்கள் இருக்கு. காயு கடவுளுடைய உண்மை ஊழியன்னு பேரெடுத்திருந்தாரு. சபைக்கு புதுசா வந்த சகோதரர்களை அவர் அன்பா வரவேற்றாரு. அவருக்கு இருந்த உபசரிக்கும் குணத்தை அப்போஸ்தலன் யோவான் பாராட்டினாரு. ஆனா தியோத்தரேப்பு காயு மாதிரி கிடையாது. தியோத்தரேப்பு அப்போஸ்தலர்கள் கொடுத்த ஆலோசனையை ஏத்துக்கல. சபையில தான் முக்கியமான ஆளா இருக்கணும்னு நினைச்சான். சபைக்கு வர சகோதரர்களை மரியாதையோடு வரவேற்க மறுத்தான். அப்படி வரவேற்கிறவங்கள தடுக்கிறதுக்கும் சபையிலிருந்து நீக்கிறதுக்கும் முயற்சி பண்ணான். ஆனா யோவானோட நண்பன் தேமேத்திரியுவை பத்தி எல்லாரும் ரொம்ப உயர்வா பேசினாங்க. யோவான் எழுதின 3வது கடிதத்தை காயுவுக்கு கொண்டு வந்து கொடுத்தது தேமேத்திரியுவா இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமா, 3 யோவான் 6வது வசனத்துல பயண கண்காணிகளை கடவுளுக்கு பிரியமான விதத்துல வழியனுப்பி வையின்னு காயுவுக்கு ஆலோசனை கொடுக்கப்பட்டுச்சு. அப்படின்னா அவங்களோட வழி செலவுக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கொடுத்து அனுப்ப வேண்டி இருந்துச்சு. காயு இத கண்டிப்பா செஞ்சிருப்பாரு. சீக்கிரத்துல சகோதரர்களை நேர்ல சந்திச்சு பேச ஆசையா இருக்கிறதுனால தன்னோட 2வது கடிதத்தையும் 3வது கடிதத்தையும் சுருக்கமா எழுதி முடிக்கிறதா யோவான் சொல்றாரு. 3 யோவான் புத்தகத்தை படிக்கிறப்போ உபசரிக்கும் குணத்தை காட்டுறது எவ்வளவு முக்கியங்கிறதையும், தியோத்தரேப்புவோட குணத்துக்கும் காயுவோட குணத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறதையும், கடவுளோட அரசாங்கத்துல தன்னோட சேர்ந்து ஆட்சி செய்ய போற சகோதரர்கள் மேல யோவான் எவ்வளவு அன்பு வச்சிருந்தாருங்கிறதையும் தெரிஞ்சுக்குவீங்க.